வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் பிரணேஷ் மம்மி. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான இந்த மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி குழந்தைங்களுடைய சளி, இருமல், காய்ச்சல் எல்லாமே சரி பண்ணக்கூடிய, நல்லா பசி எடுக்கக்கூடிய, குழந்தைங்களுக்கு நல்லா வெயிட்டும் போடக்கூடிய ரொம்பவே சூப்பரான சுக்கு பால் கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து நம்மளுடைய ஒன் ஆஃப் த ட்ரெடிஷ்னல் ரெசிபி. சளி, இருமல், காய்ச்சல் டைமில் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடியது. நல்லா டைஜஸ்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சளி, இருமலெல்லாம் நல்லாவே சரி பண்ணி கொடுக்கும். அதாவது சுக்குக்கு மிஞ்சின மருந்தே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கஞ்சி வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுக்கு பால் கஞ்சி செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசியவே நான் நல்லா கழுவிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு நல்ல கஞ்சி மாதிரி குலைவாக வெந்து வரணும். அதனால் பெரியவங்களுக்குன்னா பச்சரிசி வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசியே யூஸ் பண்ணால் போதும். இப்போது நம்ம குக்கரில் வச்ச அரிசி வந்து 7லேருந்து 8 விசில் வரட்டும். அப்போனா அது நல்லா கஞ்சி மாதிரி வரும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த சுக்குப்பால் கஞ்சி வந்து எப்போவுமே தேங்காய் பாலில் தான் செய்வாங்க. பசும்பாலில் வந்து சுக்குப்பால் கஞ்சி செய்யக்கூடாது. அது வந்து ரொம்ப தப்பான மெத்தடு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சுக்கு நான் நல்லா வறுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு பவுடர் பண்ணியும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அதை சுக்கை வந்து லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பவுடராக வரும். இல்லை கடையில் கிடைக்கிற சுக்கு பவுடர் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு சுக்கு பவுடர் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த தேங்காய் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 3 மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். 3 மிளகு எல்லாம் ரொம்ப காரமாக இருக்காது. அதனால் ஒரு 3 மிளகு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த தேங்காய், ஜீரகம், மிளகு பால் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வந்து இந்த மாதிரி சுக்கு, மிளகு கூடவெல்லாம் சேர்த்து கொடுக்கும்போது அந்த நெஞ்சு சளியெல்லாம் நல்லா அறுத்து வெளியே கொண்டு வந்துடும். இப்போ அதை நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாதம் வந்து பாருங்கள் நல்லா கஞ்சி மாதிரி நல்லா குலைவாக வெந்து வந்துட்டுருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த மிளகு தேங்காய் பால் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது கூட நம்ம ஜீரகம், மிளகு, தேங்காய் பாலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற இந்த சுக்கு பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துன இந்த தேங்காய் பால், சுக்கு பவுடர் எல்லாமே சேர்த்து மொத்தமாக ஒரு 5 நிமிஷம் நம்ம குக்கர்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எல்லாமே வேக வச்சது தான். தேங்காய் பாலும் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி பாலாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்கான பாலாக சேர்க்க வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் இது நம்ம ஸ்டவ்லேயே இருக்கட்டும். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சால்ட் மட்டும் சேர்த்துட்டு 1 இயருக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு சால்ட் வந்து ஆப்ஷனல். உங்கள் டாக்டர் கொடுக்க சொன்னால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கொடுத்துக்கோங்க. இன்னும் லூஸாக வேணுன்னா கூட நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு லூஸாக கூட கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சுக்கு மிளகு கஞ்சி ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.